ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு 2 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தோல் சீவி எடுத்துக்கிட்டோம் 2 உருளைக்கிழங்கையும். இப்போ இந்த 2 சைடும் நம்ம லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இதை ஸ்ட்ரைட்டாக வச்சு நம்ம மீடியம் சைஸில் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் 2 உருளைக்கிழங்கையும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். 3 லேயர் மட்டும் எடுத்து ஃப்ரெஞ்சு ஃப்ரை சைஸுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இப்போ பொட்டேட்டோ நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த ஷேப்புக்கு கட் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ இதில் கட் பண்ண உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நம்ம போட்டுட்டோம். தேவையான அளவு சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிக்குது. இது ஒரு கலர் விட்டுக்கலாம். இது ஃபுல்லாக வேகக்கூடாது, பாதி வேக்காடு தான் வேகணும். பாதி வேக்காடு வெந்துடுச்சு. இப்போ இது ஒரு கூல் வாட்டரில் மாற்றிக்கலாம். இந்த ஹாட் வாட்டரில் இருக்கக்கூடாது. அதிலே இருந்துச்சுன்னா ஃபுல்லாக வெந்துடும். அதனால் கூல் வாட்டருக்கு டக்குன்னு மாற்றிடணும். நார்மல் வாட்டரில் போட்டாச்சு. இன்னொரு டைம் நார்மல் வாட்டர்லேயே போட்டு எடுத்துக்கலாம். நார்மல் வாட்டர்லேருந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ ஒரு ஒயிட் காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். இதில் இந்த வாட்டர்லாம் ட்ரை ஆகிறதுக்காக எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டிருக்கோம். வாட்டர்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாம் மெதுவாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, உடையாமல். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இது நல்லா ஃப்ரை ஆகணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். லைட்டாக கலர் வரணும். ப்ரௌன் கலர் இருக்குது. இதை பொரிச்சு எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். பாருங்கள், நல்லா தான் பொரிஞ்சிடுச்சு. இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஈவினிங் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேஏ குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.